Yasmin's Kitchen. Make it simple and tasty. ஒரு சின்ன லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுவையான மட்டன் கோலா உருண்டை. கோலா உருண்டை குழம்பு வேணும்னா எப்போதும் போல் நம்ம மட்டன் குழம்பு வைப்போம்ல, அதே போல் வச்சு மட்டனுக்கு பதிலாக கோலா உருண்டைகளை சேர்த்தா அதாங்க மட்டன் கோலா உருண்டை குழம்பு. இதை எப்படி சுலபமாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. மேலே ஸ்க்ரீன்லேயும் டிஸ்பிளே ஆகுது, பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்குவோம். 2 கிராம்பு அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ அதை பொடி பண்ணிக்குவோம். இப்போ ஒரு துண்டு இஞ்சி, 10 பற்கள் பூண்டு அதோட சேர்த்து, பச்சை மிளகாய் 1 சேர்த்துக்கோங்க. அதோட இப்போ எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்குவோம். இப்போ மட்டனை 1/4 கிலோ மட்டனை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரை பண்ணிடுவோம் மட்டனை. ஒரு ஃப்ரை பேனில் எடுத்து ஆயில் ஊற்றி மட்டனை அதோட சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலோட 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். மஞ்சள்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலாவை இதோடு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த தண்ணி விட்டு வேகுது. தண்ணி இல்லாமல் நல்லா வற்றி வேகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. தண்ணி இல்லாமல் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மட்டனை ஆற வச்சு மிக்சியில் அடிச்சுக்குவோம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகா பொடி அதோட சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துலாதீங்க, இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்குவோம் அரைச்சதை. இது கூட நைஸாக வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். 1 கப்பு மல்லி இலைகளையும் அதோடு சேர்த்துக்குவோம். இப்போ பொட்டுக்கல்லையை எடுத்து நான் மிக்சியில் அடித்து பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். இது தேவைக்கேற்ப அதில் போட்டுக்குவோம். நம்ம பிடிக்கிற அளவு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு பார்த்துக்குவோம். நம்ம கரெக்டான லெவல் வர வரையும் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே போட வேணாம். அந்த மாதிரி உருண்டையை பாருங்கள், பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரி உருண்டைகள் பிடிக்க வரும் நல்லா கெட்டியாக, அடி உதிர்ந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். கறியை பச்சையாக மட்டும் அரைச்சிடாதீங்க, மசாலாவும் சேராது. வேகையில் மேலே மட்டும்தான் வேகும், உள்ளே வேகாது. இந்த மாதிரி வேக வச்சு உருட்டினா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இது மிதமான சூட்டில் வச்சிடாதீங்க, கரைஞ்சிரும். நல்லா ஹீட் பண்ணி ஒன்று ஒன்றா பாலை சேர்த்துருவோம். ஆயிலில் சேர்த்துட்டு லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்குவோம். சூடான சுவையான மட்டன் கோலா உருண்டை ரெடி.